ஆஹா, என்ன பாட்டுடா இது, என்ன பிஜிஎம்டான்னு கேட்டு ஃபீல் பண்ணி அந்த சாங் இல்லை பிஜிஎம் ரிங்டோனை வைப்போம். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு நாய் கால் பண்ண மாட்டான். இவ்வளவு ஏன் கஸ்டமர் கேர் கூட கேர் பண்ணிக்க மாட்டான். வேறு வழி இல்லாமல் நாமளே நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரு மிஸ் கால் கொடுத்து அவனை கால் பண்ண வச்சு அந்த ரிங்டோனை ரசிப்போம். தெரிஞ்சவன் தெரியாதவன், பிடிச்சவன் பிடிக்காதவன், அண்ணன் தம்பி மாமா மச்சான், டென்ஷன் பண்ணுற மேனேஜர்னு சொல்லி வச்ச மாதிரி நம்ம தூங்குகிற நேரம், டென்ஷனாக இருக்கிற நேரம், டயர்டாக இருக்கிற நேரம் கால் பண்ணி பண்ணி யப்பா சாமி போதுண்டா அப்படின்ற அளவுக்கு அந்த ரிங்டோனையே வெறுக்க வச்சிருவானுங்க. அப்படி நீங்கள் வெறுத்து வச்ச ரிங்டோன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க பல கதைகள் பேசுவோம். இது ஷிவ் பாட்காஸ்ட்.